கார்த்திக் சன்மதி சீரியலோட லேட்டஸ்டான எபிசோடு தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் லேட்டஸ்டான எபிசோட நீங்களும் மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். சரி, எபிசோடு எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, சன்மதியோட அப்பா அம்மா 3 பேரும் பேசிட்டு இருக்காங்க. என்னங்க, கார்த்திக்கும் சன்மதிக்கும் மேரேஜ் ஆனக்கப்புறம் அவங்களுக்கு தனியா ஒரு வீடு வேணும், அதனால ஒரு வீடு பாத்துருங்களேன் அப்படின்னு சன்மதியோட அம்மா சொல்ல, ஏன் மேரேஜ் ஆனக்கப்புறம் நம்ம கூட இருக்க மாட்டாங்களா அப்படின்னு சன்மதியோட அப்பா கேட்குறாங்க. இல்லைங்க, ஒரு 5-6 மாசத்துக்கு அவங்க தனியா தான் இருக்கணும் அப்படின்னு சன்மதியோட அம்மா சொல்ல, சரி எல்லா முடிவும் எடுத்துட்டு அதே மாதிரி ஒரு வீடை தனியா பாத்தரலாம் அப்படின்னு சன்மதியோட அப்பா சொல்றாங்க. அடுத்ததா சன்மதியோட அண்ணி பவானியும் பவானியோட பாட்டியும் பேசிட்டு இருக்காங்க. இங்க பாரு, ஏற்கனவே உன்னோட ரூம்ப கேட்டிருந்தாங்க, நீ தைரியமா எதிர்த்து கேட்டதாலதான் இந்த ரூம் உனக்கே கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி துணிச்சலா எதா இருந்தாலும் கேளு, இல்லைன்னா கொட்ட நீ கொட்டு வாங்கிட்டு தான் இருக்கணும் அப்படின்னு பாட்டி வேணும்னு ஏத்தி விடுறாங்க. அடுத்ததா அமுதாவும் ஆத்தியும் ஒரு ஜோசியரை பார்க்க வராங்க. வாமா, என்னமா பிரச்சனை அப்படின்னு ஜோசியர் சொல்ல, எப்படி சாமி கரெக்டா சொல்றீங்க, அதான் பிரச்சனைன்னு வந்தா தானே சாமியும் இந்த ஜோசியமும் தெரியும் அப்படின்னு அந்த ஜோசியக்காரன் சொல்றாங்க. நடந்த விஷயத்தெல்லாம் அமுதாவும் ஆத்தியும் சொல்றாங்க. சரி நல்லதே நினைச்சா நல்லது தானே நடக்கும் அப்படின்னு ஜோசியர் சொல்ல, என்ன இந்த சாமி நமக்கு எதிராகவே சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு அமுதா சொல்றாங்க. இங்க பாருங்க, உங்களுக்கு எதிராலாம் பேசல, நடந்ததை தான் சொல்றேன் அப்படின்னு ஜோசியர் சொல்ல, இல்ல சாமி, இந்த வாழ்க்கையெல்லாம் என்னோட பொண்ணுக்கு கிடைக்க வேண்டியது, ஆனா நான் வளர்த்தின அந்த வானதிக்கு எல்லாம் கிடைச்சிருக்கு. எங்களுக்கு எல்லாம் எதிராக அந்த ராஜேஸ்வரி துரோகம் பண்ணியிருக்கா, அந்த வலியும் வேதனையும் எங்களுக்கு இருக்காதா அப்படின்னு அமுதா சொல்ல, இங்க பாருங்க, நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கான சோழிய நான் போட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லி ஜோசியர் சொல்றாங்க. சரிங்க சாமி, வந்த செல்வம் செழிப்பெல்லாம் ஒரே நாள்லயே போயிடுச்சு, இதுக்கு பரிகாரம்னு ஒண்ணு இருக்கும்ல, அதை பார்த்து சொல்லுங்களேன் அப்படின்னு அமுதா சொல்ல, உடனே ஜோசியர் சொல்றாங்க, அதாவது ஒரு கோவில் அட்ரஸ குறிச்சு கொடுக்கறாங்க. இந்த கோவிலுக்கு போங்க, நீங்க போன நேரத்துல எந்த பரிகாரம் செய்யணுமோ அதை நான் போன் பண்ணி சொல்றேன் அப்படின்னு சொல்லி ஜோசியர் அனுப்பி வைக்கிறாங்க. அடுத்ததா சன்மதியும் கார்த்திக்கும் ஏற்கனவே அவங்க அப்பா பார்த்திருக்க புது வீடை பாக்கிறதுக்காக வராங்க. கார்த்திக்கும் சன்மதியும் அந்த வீட்டை சுத்தி பாக்குறாங்க. இங்க ஊஞ்சல்லாம் கட்டணும் அப்படின்னு சன்மதியில சொல்லிட்டு இருக்காங்க. சரி, நமக்கு குழந்தை பிறந்தாதான் கலவரமே இருக்கு, நான் ஆபீஸ் கிளம்ப ரெடி ஆகிட்டு இருப்பேன், நீ உன்னோட ஒர்க்க பாத்துட்டு இருப்ப, அப்பதான் குழந்தை அழுதுட்டு இருக்கோம், என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்ல, ஏ சன்மதி, நீ குழந்தைய பார்க்க மாட்டியா அப்படின்னு கார்த்திக் நடிச்சு காமிக்கிறாங்க. ஏன் நான் மட்டும் தான் பாப்பனா, நீங்க பார்க்க மாட்டீங்களா, நீங்களே போய் பாருங்க அப்படின்னு சன்மதியும் வேணும்னு நடிக்கிறாங்க. உடனே கார்த்திக் ஒரு பொம்மை எடுத்து குழந்தை போல கொஞ்சிட்டு இருக்காங்க. அதை சன்மதியும் வாங்கி கொஞ்சிட்டு இருக்காங்க. அடுத்ததான் சன்மதியும் கார்த்திக்கும் கிளம்புறதுக்காக வெளியே வராங்க. அப்ப பசுபதி பாத்துறாங்க. இந்த கார்த்திக் எப்படி இந்த பொண்ணோட இருக்கா, என்ன ரிலேஷன்ஷிப் நடக்குதுன்னே தெரியல, நான் சொல்றதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி அடியாள் கிட்ட ஒரு பிளான சொல்றாங்க. அடுத்ததான் சன்மதியும் கார்த்திக்கும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுல யாருமே இல்ல. சரி, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கிளம்ப, இல்ல அப்பா அம்மா வர வரைக்கும் நீங்க இருங்களேன் அப்படின்னு சன்மதி சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு உள்ள போய் உக்காந்து காஃபி எடுத்துட்டு வராங்க சன்மதி. அந்த டைம்ல பவானியும் பவானியோட பாட்டியும் வராங்க. என்னம்மா சன்மதி, யார் இது அப்படின்னு அந்த பாட்டி கேட்க, பாட்டி உங்களுக்கு தெரியாதா, இவங்க தான் சன்மதியை கட்டிக்க போறவங்க அப்படின்னு பவானி சொல்ல, சரி இருக்கட்டும், கட்டிக்க போறவங்க தான், ஆனா இன்னும் கல்யாணம் ஏதோ ஆகல இல்ல, யாருமே இல்லாத வீட்டுல வந்து உட்காந்து காஃபி சாப்பிட்டுட்டு இருந்தா வெளியே இருக்கிறவங்க பார்த்தா என்ன சொல்லுவாங்க, ஓ உங்களுக்கு தான் தெரியாதே, நீங்க தான் தனியா வளர்ந்தவங்கல்ல, குடும்பத்தோட இருந்திருந்தா இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும்ல அப்படின்னு பாட்டியும் பவானியும் சொல்லிட்டு கிளம்புறாங்க. உடனே கார்த்திக் ரொம்பவே அப்செட்டா இருக்காங்க. இத சன்மதி பாக்குறாங்க. இதோட எபிசோட முடிக்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.